ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சித்து வினி. இன்னைக்கு என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சேலஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நான் வந்து புல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எப்படின்னா, இதை வந்து மூக்கில் இப்படி பண்ணோம்னாக்கா நம்ம தும்மல் வருமா. அது வந்து யார் அதிகமாக தும்புறாங்களோ, வினி அதிகமாக தும்புனா அவள் வின்னு, நான் கம்மியாக தும்புனானாக்கா நான் தோத்துட்டேன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் இது ட்ரை பண்ணதில்லை, ட்ரை பண்ணுறோம் உங்களுக்காக. சரி, ஓகே, ரெடியா? ஓகே, ரெடி. 1 2 3 கோ. யார் அதிகமாக தும்புறாங்களோ அவங்க தான் வின்னு ஃப்ரெண்ட்ஸ். இது வராதே தும்முலே. நீங்கள் கவுண்ட் பண்ணிடுறீங்க யார் அதிகமாக. ஒரு புள்ளை வரும். அது கண்ண தண்ணி தான் வருது. யாருப்பா இதை சொன்னது? சும்மா தும்பக்கூடாது. தும்மல் வருது. இங்கே பாரு, கண்ணில் தண்ணி பாரு, தண்ணி பாரு. ஒன்று இன்னும் எனக்கு வரலையே. சீக்கிரம் பண்ணு. தும்மல் வராது, தண்ணி தான் வருது. 2 சும்மா தும்பக்கூடாது. இல்லை, என் கண்ணு பாரு. ஐயோ, இங்கே பாருங்க, கண்ணில் தண்ணி தான் வருது. பேசாமல் யார் ஃபர்ஸ்ட் கண்ணில் தண்ணி வருதுன்ட்டு அந்த சேலஞ்ச் பண்ணிருக்கலாம் போல. ஐயோமா, வேற எடுத்து நானும் வேற எடுத்து பார்க்குறேன். தும்பலே வரல. யாரும் இதை வீட்டில் சரி பண்ணி வச்சிங்க. உடனே செஞ்சு உள்ளே போய் போய் நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸு கேட்டாங்கன்னு சொல்லி பண்ணுறோம். இது பூசவே இல்லை. அதுக்கு தான் நாங்கள் வந்து இத்தனை எடுத்துன்னு வந்திருக்கோம். எதால தும்பல் வரட்டும். வினி ஒன்று கூட தும்பல, நான் 2. எனக்கு வரவே வராது. எவ்வளோ நேரமும் ஃப்ளோர் ஏன்பா மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? ஐயோ, சரி, இந்த மூக்கு ரெண்டு போட்டோம். இந்த மூக்கு இப்போ எனக்கு தும்பலே வரல. எனக்குமே அவ்வளோ வரல. 2 தான் வந்துச்சு. இந்த மூக்கில் போட்டு பார்ப்போம். குச்சி வச்சுருந்தா கூட நல்லா இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாக வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, மூக்க தண்ணி கண்ணத்தி மட்டும் காமிச்சோம். அடிமையில மூக்க சவுண்ட் ஜாஸ்தியாக இருந்தாங்க. எனக்கு 2 சொன்னேன்ல. சரி, கொஞ்ச நாள் கேப் போட்டு. 2. ஐயோ, இன்னும் 1. எதுங்க வேற பண்ணுறேன். உண்மையிலே இந்த சைடு ரைட் ஹேண்ட் சைடுக்கு சொர்ணம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சைடு சுத்தமாக சொர்ணம் இல்லை. என்ன குத்துனாலும் அது அப்படியே இருக்கும். ஆனால் கேப்லாம் பண்ணணும். ஐயோ, குட்டி பசங்களாம் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம சும்மா பண்ணு. இந்த வடிவேல் பண்ணணும். சொன்னேன். குச்சி எடுத்துக்கலாமா? ஐயோ பானா, அதெல்லாம் நான் பண்ணக்கூடாது. சத்தமாக இல்லை. போயிடுச்சு. என்ன பண்ணுற வினி? என்ன பண்ணுற? தும்பல் வர தும்பல் வரல. அதுக்கு அப்படியே இருந்து இப்படி பண்ணின்னு இருக்கா.
வரல நான் விட்டு ரொம்ப ஃபோர்ஸ் ஆகும் விட்டு ஒன் மோர் என்ன ஒன்ஸ் மோர்னு அப்பா என்ன பொழப்பு சார் இது அடிப்பாவி அப்போ கூட உனக்கு நூற்றுங்கள் போயிடுச்சு அதுக்கு நான் பண்ணது பிளான் குத்திக்கிச்சுனா சரி நான் என்ன சொன்னேன் எடுத்த உடனே தான் நான் பண்ணேன் இது குத்தி காமெடியாக ஐயோ வேற எதனா நல்ல சேலஞ்ச் ப்ளீஸ் சொல்லுங்க இது தும்பலே வரல எங்களுக்கு மூக்கு பொடியே சாப்பிட்ற சேலஞ்சுன்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் ரெடி நடிக்காத நீ சாப்பிடவே மாட்டே பாரு ஐயோ போதும் வினி இரு இப்போதான் என் மூக்குக்கு சொர்ணம் வந்தது இருமா நீ வர வரைக்கும் நீ பொறுமையா இருந்தல்ல உள்ள போயிடுச்சு போல நல்ல புள்ள தர அந்த ஜெயிக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நேரம் நானும் மூக்கில் விட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டேன் என் மூக்கில் இருந்து சளி வந்து தான் மிச்சம் தண்ணி வந்து தான் மிச்சம் கண்ணியும் வந்து மூக்கிலே வருது யாரும் தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க குட்டி பசங்களா ட்ரை பண்ணாதீங்க ஆமாம் அதிகமாக சொல்கிறாங்க நாங்கள் பண்ணது புல் நீங்கள் குச்சியில் எதனா பண்ணிட்டு போகிறீங்க அதுதான் இது சேஃப் கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து தோத்துட்டேன் இருங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம் டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் டைம் இல்லை சித்து போகலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் யார் நீங்களே சொல்லிடுங்க இப்போ வந்து வினி தான் வின் பண்ணிட்டா அவளுக்கு தும்பலே வராதுன்னு நினச்சேன் கடைசியில் பார்த்தா லாஸ்ட்டாக ஒரு தும்பல் வந்து வின் பண்ணிட்டா சரி இப்போ என்ன பண்ண போகிறேன் நான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வினி வந்து என்னமோ கொடுக்க போகிறாளாமா எனக்கு என்னம்மா கொடுக்க போகிறீங்க என்ன இது நீ சாப்பிட்ணும் அட்லீஸ்ட் ரெண்டாவது எடுத்து வாயில் போடணும் ரெண்டா சும்மா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சரி ஏதோ ஒன்று பண்ணுறா இவ என் வயிற்றுல எதனா கோளாக இருந்தாலாம் வினி தான் காரணம் நெக்ஸ்ட் டைம் நம்ம சேலஞ்ச் பண்ணும்போது தரமாக செஞ்சு விட்ருவோம் இவ்வளோ பார்க்கலாம் ஜெயிக்கும் போது பார்க்கலாம் பாருங்க என்ன நல்ல எடு பச்சை மிளகா மட்டும் சாப்பிட்றா ஃப்ரெண்ட்ஸ் கொலை பண்ணுறா இது ஓகே போடு அது விட்ட அங்கே பாரு பாதி விட்ட இன்னும் கொஞ்சம் எடுத்து போடு வாயில் போடு காரமாக இதா இல்லை நல்லா ஸ்வீட்டாக இருக்கு சாப்பிடு ஒரே ஒரு தடவை தான் சரி காரமா குளிக்கு ஒரு மாதிரி சரி கொஞ்சம் சும்மா சரி ஓகே வேணாம் விடு சரி வேணாம் ஃப்ரெண்ட்ஸ் பாவம் விட்டுடலாம் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் போனால் போதுன்னு விட்டோம் போய் தண்ணி சி சாப்பிடு அதையும் சாப்பிடு தனியா காரம் பச்சைமிளகா ஓடு போதும் நச்சுது போதும் இந்தா தின்னு பண்ணி அங்கே எரியாது என்னது இது நான் ஒன்று எடுத்து இதில் புளியெல்லாம் போட்டு உப்பு மிளகா போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல வெக்கமே சரி ஓகே நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கக்கா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் அதே போல் போட்டுருவோம் நாங்கள் இது வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க அதனால் பண்ணிட்டோம் ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ்